வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ எல்லார் வீட்லையுமே ஏசி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏசியில் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதை பராமரிக்கிற விஷயமா இருந்தாலும் செய்யக்கூடியவே செய்யக்கூடாதவைன்னு நிறைய இருக்குது. ஏன்னா ஏசி வந்து வெடித்து நிறைய ஆபத்து வருது அப்படின்ட்டு நம்ம ரீசன்ட் டைமில் நிறைய நியூஸ் பார்க்குறோம். அதனால் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஏசியை பராமரிக்கிற வழிகள் என்ன, செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை இதெல்லாம் என்னென்ன, எதனால் ஏசி வெடிக்குது, இதை எல்லாத்தையும் நான் வந்து இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெபிலைசர். ஐஎஸ்ஓ சான்றிதழ் பெற்ற முறையான ஸ்டெபிலைசர் பயன்படுத்தணும். ஏசி வாங்கும்போது கடையில் சொல்லுவாங்க இன்பில்டாகவே ஸ்டெபிலைசர் ஏசிக்குள்ளே இருக்குது, ஸோ அவசியம் இல்லாமல் நீங்கள் தனியாக வாங்க வேண்டாம் அப்படின்னு. அதெல்லாம் வோல்டேஜில் லிமிட் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அது வாங்காமல் ஐஎஸ்ஓ சான்றிதழ் பெற்ற தரமான ஸ்டெபிலைசர் வாங்குறது தான் நல்லது. நெக்ஸ்ட்டு ஏசியை சர்வீஸ் பண்ணுறது. ஏசியை 3 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நம்ம சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணலைன்னா ப்ளோயரு, காயிலு இந்த மாதிரி எல்லாமே பிளாக்கேஜ் ஆகும். பிளாக்கேஜ் ஆகும்போது ஆம்ஸு ரைஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆம்ஸ் ரைஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா அதோட ஆம்ஸை எடுக்கத்தான் அது கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் ஆகும். இல்லை அதிகமாக லோட் ஆகும்போது ஃபயர் ஆக நிறையவே சான்சஸ் இருக்குது. குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் வரனால குளிர்காலத்தில் யாருமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ வெயில் காலம் வந்தனால நம்ம உடனே யூஸ் பண்ணாமல் அதை ஒரு சர்வீஸ்க்கு கொடுத்து யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டான ஆப்ஷன். ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக ஏசியை சர்வீஸ் பண்ணுறதுன்றது ஒரு முக்கியமான ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை. ஏசிக்கு தனியாக பவர் சப்ளை கொடுக்கணும். இந்த சப்ளையில் இருந்து வேறு ஒரு ஃபேனுக்கோ இல்லை வேறு இன்னொரு ஏசிக்கோ ஒரு லைட்டுக்கோ ஷேர் பண்ணி சப்ளை கொடுக்காதீங்க. ஏன்னா அட் அ டைமில் எல்லாமே ரன் ஆகிட்டு இருக்கும்போது லோ வோல்டேஜ் பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு ஏசி ப்ராப்ளம் ஆகும். இதுவுமே ஃபயர் உண்டாகிறதுக்கு ஒரு காரணமாகவும் அமையலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லூஸ் கனெக்ஷன். சில பேர் வீட்டில் ஏசியோட ஒயரு, கேபிள் இது எல்லாமே லூஸ் கனெக்ஷனாக இருக்கும். ஸோ அதை சப்போர்ட் பண்ணுறதுக்காக சில பேர் ஏதாவது குச்சி, கம்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சப்போர்ட்டுக்கு மாட்டியிருப்பாங்க. ஸோ அதை தவிர்த்துருங்க. ஏன்னா லூஸ் கனெக்ஷன் இருந்ததுன்னா அதனாலேயும் கூட ஏசி ப்ராப்ளம் ஆகவோ ஃபயர் ஆகவோ நிறையவே சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக கூலிங் மெயின்டெனன்ஸ் அண்டு கரண்ட் சேவிங். ரூமில் போயிட்டு ஃபஸ்ட்டு ஏசி ஆன் பண்ணும்போது ரூம் பயங்கர ஹாட்டாக இருக்கும். அந்த டைமில் 24, 25ன்னு வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு 18ல் மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராப்பராக கூலிங் ரீச் ஆனதுக்கப்புறம் 24, 25ன்னு வச்சிங்கன்னா நல்லா மெயின்டைன் ஆகும். முக்கியமாக கரண்ட் சேவிங் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓன் சர்வீஸ். வீட்டில் உள்ளவங்களே ஏசியை எப்படி க்ளீன் பண்ணலாம் அந்த மெத்தடை உங்கள் ஏசி மெக்கானிக் வரும்போது பேசிக்கான அந்த க்ளீனிங் ப்ராசஸை நீங்கள் கற்று வச்சுக்கோங்க. ஏசிக்குள்ளே உள்ள அந்த ஃபில்டரையாவது நம்ம அட்லீஸ்ட்டு மாதத்துக்கு 2 டைமு நம்ம க்ளீன் பண்ணலாம். அந்த ஃபில்டரை நம்ம க்ளீன் பண்ணுறனால பேசிக்காக இருக்கிற அந்த தூசிகள் எல்லாமே கிளியர் ஆகும். இதனால ஏசி பாதுகாக்கப்படும். இப்போ ஏசியில் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ஏசி ஆனில் இருக்கும்போதே சில பேர் ஃபேனும் போடுறாங்க. அது கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஏன்னா அது டஸ்ட்டு எல்லாம் ஏசியில் போய் சேர்றதுக்கு நாமளே ஒரு ப்ரெஷர் பண்ணி பூஸ்டப் பண்ண மாதிரி ஆயிரும். ஏசி எல்லா டஸ்ட்டையும் சக் பண்ணிக்கும். நம்ம ரூமில் உள்ள டஸ்ட்டு, கண்ணுக்கு தெரியாத டஸ்ட்டு எல்லாத்தையுமே சக் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு சான்ஸாக இருக்கும். ஸோ ஏசினா ஏசி தான், ஃபேன்னா ஃபேன் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதேமாதிரி சில பேர் பார்த்திங்கன்னா ஏசி ரூமில் வந்து ஆனில் இருக்கும்போதே பாடி ஸ்ப்ரே அடிக்கிறது, ரூம் ஸ்ப்ரே அடிக்கிறது இந்த மாதிரி பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் ஏசி அந்த ஸ்விங் ஆகிட்டு இருக்கும்போதே அதுக்குள்ளே கூட ஸ்ப்ரே பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணி ஏசி வந்து ஃபயர் ஆகிறதுக்கு இது ஒரு சான்ஸாக அமையும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு பாதுகாப்பான நம்மளே ஒரு அலர்ட்டாக இருக்கணுன்ற ஒரு விஷயம் கூட. ரூமில் க்ளோஸ் பண்ணிட்டு தான் நம்ம ஏசி ஆன் பண்ணுவோம். அப்போ ஏதாவது ஒன்று ஸ்மெல் வருது, இல்லாட்டி புகை மாதிரி ஏதாவது ஒன்று வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது டோர்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுறணும். ப்ளஸ் விண்டோவையும் சேர்த்து கதவு ஜன்னல் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் போய் மெயினை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா மெயினும் ஆனில் இருக்குது, இங்கே ஏசியில் கேஸும் லீக் ஆகுது. அந்த பட்சத்தில் ஈஸியாக வந்து ஏசியில் வந்து ஃபயர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கு அப்புறமா நீங்கள் ஏசி மெக்கானிக்கை வர சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கிறணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எம்சிபி, அதாவது மினியேச்சர் சர்க்கியூட் பிரேக்கர்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஆன் ஆஃப் பண்ணுற ஸ்விட்சு தான். இது ஏசியில் எதுவும் ஷார்ட் சர்க்கியூட் ஆச்சுன்னா எம்சிபி சடனாக ட்ரிப் ஆகி ஏசியையும் ஸ்டெபிலைசரையும் கண்டிப்பாக பாதுகாக்கும். அதுதான் அப்போது எம்சிபி இருக்கே அப்புறம் எதுக்கு ஸ்டெபிலைசர் வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். இரண்டுமே வேறு கான்செப்ட்டு. ஸோ ரெண்டுமே வேணும் தான். ஸ்டெபிலைசர் ஆனது கம்மியான வோல்டேஜ், அதிக வோல்டேஜ் ரெண்டையுமே கண்ட்ரோலாக வச்சுக்கும். இந்த எம்சிபி ஆனது
ஏசியோட கெப்பாசிட்டியை பொறுத்து ஆம்ஸு வேறுபடும். சில பேர் 25 ஆம்ஸ் போட வேண்டிய எம்சிபியில் 40 ஆம்ஸ் போட்டுருவாங்க. ஸோ இதனால் என்ன ப்ராப்ளம் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த ஒயரு ஒன்றோட ஒன்று மெல்ட் ஆச்சுன்னா டச் ஆகும்போது ஷார்ட் சர்க்யூட்டில் ட்ரிப் ஆகணும், பட் ஆகாது. ஸோ இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே மெல்ட் ஆகுறது ஏசிக்குள்ளே போய் ஃபயர் ஆகி அங்கே உள்ள கேஸை வந்து லீக்கேஜ் ஆக வைக்கும். அந்த கேஸ் ஆனது நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம், டீப் ஸ்லீப்பில் இருந்தோம்னா கூட தூக்கத்திலே நம்மளுக்கு மூச்சு திணறலை வரவழைச்சி இது பெரிய ஆபத்தை விளைவிக்கும். நான் சொன்ன இந்த எல்லா பாயிண்ட்டையுமே ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏசிக்கும் ஆபத்து இல்லை, நமக்கும் ஆபத்து இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.